அவருக்கு ஏற்ற பிரகாரமான வாழ்க்கை நாங்கள் வாழ අழைக்கப்பட்டிருக்கிறோம். උන්වහන්සේගේ මාලිගාව මෙන් අපේ අපව කැඳවා තිබෙන නිසා උන්වහන්සේගේ දරුවන් ලෙසට ජීවත් වන පිණිසයි අපි සිටින්න ඕනේ. இந்த அழைப்பிலே நாங்கள் சரியாய் நிற்காதபடினால்தான் அதிகமாக நாங்கள் இடறுகிறோம். අද මේ කැඳවීමේ අරියාකාර රඳා නොපවතින නිසා තමයි අද පසුපට වීම ඇති වෙන්නේ. ஹல்லேலூயா හලෙලුයා ஹல்லேலூயா. හලෙලුයා. அழைப்பில நாங்கள் சரியாய் இருக்க பழகணும். ඒ කැඳවීමේ හරියාකාර අපි සිටින පුරුදු වෙන්න ඕනේ. இடறவே மாட்டோம். එහෙම සිටිනවා නම් කිසි කාලට අපි පසුපට වෙන්නේ නැහැ. இடறி போக விடவும் மாட்டார் ஆண்டவர். පැකිලෙන්ට උන්වහන්සේ දෙන්නෙත් නැහැ. நாங்கள் தான் தேவனுடைய ஆலயம். අපි තමයි දෙවියන් වහන්සේගේ මාලිගාව. இந்த ஆலயத்தை நான் கெடுத்தால் அவர் என்ன சொல்லிருக்கார்? இன்னும் கெடுப்பதான் சொல்லிருக்கார். මේ මාලිගාව කෙනෙක් විනාශ කරනවා නම් උන්වහන්සේ ඌ විනාශ කරයිලු. ஆனா நாங்களே நினைச்சோதுக்கு தெரியுமோ, ஆலயத்தை கெடுத்தாலும் இயேசு எங்களை மன்னிப்பார். නමුත් කුමද අපි සිතන්නේ මාලිගාව විනාශ කරත් ඇරේ උන්වහන්සේ අපිට සමාව දෙනවා. என்கிற சொல்லை வைத்துக்கொண்டு මේ සමාව කියනවා මේ කීම තබාගෙන அது மன்னிப்பப்பா உலகத்துக்குள்ள இருக்கிறவனுக்கு கற்றுக் கொடுப்பார். ඒ සමාව ලෞකික සිටින උන්ට දෙනවා උන්වහන්සේ. நான் சொல்றேன், தெரியுமா உங்களுக்கு நன்றா இந்த வசனம் எதுல எனக்கு தெரியல. මේ පදේ ඔබට දන්නවද? பாவம் எந்த தூஷணமும் மன்னிக்கப்படும். කුමන පාපේ වේවා කුමන අපහාස වේවා ඒකට සමාව තිබෙනවා. பரிசுத்த ஆவிக்கு விரோதமாய் சொல்லுகிற வார்த்தைகள் ஒரு நாள் என்ன செய்யப்படப்படாது, மன்னிக்கப்படும். ශුද්ධාත්මයන් වහන්සේට විරුද්ධව කියනවා කුමන දේ වේවා කිසි කලට සමාව දාය දෙන්නේ නැහැ. எங்களுடைய அறியாமையின் நாட்களிலே நாங்கள் செய்த தவறுகளை இயேசு எங்களுக்கு மன்னித்தது உண்மை. අපේ නොදත්කමේ සිටිනා වූ කාලවල කළා වූ පාපය වැරදි නිසා උන්වහන්සේ කමා කළ දෙක ඇත්ත. இப்ப எங்களுக்கு தெரியும் எது சரி எது பிழை, எதை நாங்கள் செய்யலாம் எதை செய்யக்கூடாது. தெரிந்து கொண்ட நாங்கள் செய்வதை பரலோகமும் மன்னிக்காது, இயேசுவும் மன்னிக்க மாட்டார். දැන් අපිට දන්නවා කුමක් හරිද කුමක් වැරදිද කියලා දැන සිටිනා අපි කුමක්ද හරි කුමක්ද වැරදි කියලා දැන සිටිනවා නම් එහෙමනම් වැරද්ද අපි කරනවා නම් උන්වහන්සේ අපිට කමා කරන්නේ නැහැලු. ஹல்லேலூயா. හලෙලුයා. இந்த ஒரு சபை என்பது என்ன தெரியுமா? உங்களை பரலோகத்துக்கு நேராக நெறிப்படுத்தி வழி நடத்துவதுதான் சபை. අද සභාව කියන්නේ කුමක්ද දන්නවද? ස්වර්ගයේ කරා ඔබ ගෙනියන පිණිස ඔබ පවිත්‍ර කරමින් ඔබ හරි ගස්සවන එකයි සභාව කියන්නේ. சத்தியத்தின்படி உங்களை பயிற்சிவித்து நித்திய வாழ்வுக்கு நேராக உங்களை நடத்துகின்ற பெரிய பொறுப்பு தான் ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. සත්‍ය කරා ඔබ පුහුණු කරමින් සදා කාලයේ ජීවන පිණිස ඔබ මඟ පෙන්වන්න පිණිසයි දේවදාසියව තබා තිබෙන්නේ. உங்களை நடத்துகிறவர்கள் உங்களுடைய ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதிகளாய் இருக்கிறபடியினால அவர்கள் துக்கத்தோடே அல்ல சமாதானத்தோடே அதை செய்யும்படி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அடங்குங்கள். හේතුව ඔබ මඟ පෙන්වන්නම් ඔබගේ ආත්මයට වගකිය යුතු නිසා ඕන් දුකෙන් නොවේ සමාදානයෙන් ඔබව මඟ පෙන්වන නිසා ඔවුන්ට කීකරවි ඔබ ඒ දේ කරන්න. எபிரேயர் 13:17 இருக்கிற அந்த வசனம். එබ්‍රේයු 13:17 තිබෙන්නේ පදය. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ප්‍රේමන්ත දේවදරුවනේ, உங்களை அழைத்தவர், உங்களை தெரிந்து கொண்டவர், அவர் ஒரு நாளும் மாறவே மாட்டார். ඔබ කැඳවුතයන් වහන්සේ ඔබ තෝරාගත් දෙවියන් වහන්සේ කිසි කලට වෙනස් වෙන්නේ නැහැ. கைவிடவும் மாட்டார். උන්වහන්සේ ඔබ අත්හරින්නවත් නැහැ. சில வேளைகளில் எங்களுடைய மனநிலைமையின் நிமித்தம், எங்களுக்கு வந்திருக்கிற பாதிப்புகள் நிமித்தம், எங்களுக்கு வந்திருக்கிற வேதங்கள் நிமித்தம் எங்களோட மனச்சாட்சியில நாங்கள் நினைப்போம் ආණ්ඩුව எங்களை கைவிட்டு விட்டார் என்று. සමහර විට ඔබේ සිතේ වැදිනු කාරණාව නිසා ඔබට ඔබ මුණ දුන්නා වූ දේවල් නිසා දුකට අනුතුරු වෙන්නා වූ දේවල් නිසා සමහර විට අපි අපම කල්පනා කරලා මෙලෙස අපි සින්න පුළුවන්. தேவனுக்கு விரோதமான பாவம் செய்தால் கர்த்தர் கைவிடுவார். දෙවියන් වහන්සේට විරුද්ධ කරව පාපයෙන් නිසා උන්වහන්සේ අත්හරිනවා. மற்றும்படி எந்த காரணத்துக்காகவும் கர்த்தர் நம்மை விடவே மாட்டார். මේකට මිස වෙන හේතුව උඩදී උන්වහන්සේ වෙන දේවල් වලට අපව අත්හරින්නේ නැහැ. ஹல்லேலூயா. හලෙලුයා. ஹல்லேலூயா. හලෙලුයා. எனக்கு அன்பானவர்களே, ප්‍රේමන්ත දේවදරුවනේ, உலகத்துக்கு ஒத்த வேஷம் போட்டு நடக்காதீங்க.
ප්‍රේමදරුවනි ලෞකික අය ඇටියට ලෞකික දේවල්ට ඔබ ආශා වෙන්න එපා. உலகத்தை பொறுத்து பரிசுத்தத்துக்கென்று நாங்கள் அழைக்கப்பட்டவர்கள். ලෞකික දේවල් එපා කරමින් ශුද්ධවන්ත වෙනුවෙන් අපි කැඳවීම ලබා සිටින්නේ. அந்த பரிசுத்த அழைப்பிலே நாங்கள் நிலைத்திருப்போம். ඒ ශුද්ධ වූ කැඳවීම තුල අපි ස්ථීරව සිටිමු. அப்படி அந்த அழைப்பிலே சரியாக இருக்கிற பொழுது එලෙස ඒ කැඳවීම අරියාකර සිටින විට ஒரு நாள் நாங்கள் இடறி விடவே மாட்டோம். කිසි කලට අපි පැකිලෙන්නේ නැහැ. ஆண்டவர் நம்மை கைவிடவே மாட்டார். දෙවියන් වහන්සේත් අපව අත්හරින්නේ නැහැ. அவர் சொன்னார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். වහන්සේ කීවා නුඹව අත්හරින්නේ නැහැ, නුඹ යාක් නොයන්නෙමි. මේ ලෝකයේ අන්තිම දක්වා සදාකාල නුඹ සමගම සිටිමි කියලා උන්වහන්සේ කියා තිබෙනවා. ஆண்டவர் நம்மோடு தான் இருக்கிறார். වහන්සේ අප සමග තමයි සිටින්නේ. உங்களுக்குள்ளே இருக்கிறார். ඔබ තුල සිටිනවා. அல்லேலூயா. හලෙලූයා. அவர்களை தெரிந்து கொண்டதனுடைய ஒரு நோக்கத்தை சொல்லி என்னுடைய செய்தியினுடைய நுழைவுக்குள்ளே நான் வரப்போகிறேன். උන්වහන්සේ ඔබ තෝරාපත් කරේ ඇයි කියනව අරමුණ ඔබට මම බෙදාගෙන අවසන් කරන්න කැමති වෙනවා. 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 1 පේත්‍රස් දෙවනි පරිච්ඡේදය 9வது வசனம். 9වෙනි පදය. உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்துக்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அவருடைய நற்செய்தியை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. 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 ஹல்லேலூயா.